திருச்சிற்றம்பலம். விசுவக்கிராசம். அழிகின்ற சாயா புருடனைப் போல கழிகின்ற நீரில் குமிழியை காணில் எழுகின்ற தீயில் கற்பூரம் ஒக்க பொழிகின்ற இவ்வுடல் போமப்பரத்தே. உடலும் உயிரும் ஒழிவர ஒன்றின் படரும் சிவசக்தி தாமே பரமாம். உடலை விட்டிந்த உயிர் எங்குமாகி கடையும் தலையும் கரக்கும் சிவத்தே. செவிமெய்வாய் கண்மூக்கு சேரிந்திரியம் அவியின்றிய மனமாதிகள் ஐந்தும் குவி ஒன்றிலாமல் விரிந்து குவிந்து தவிர் ஒன்றிலாத சராசரம்தானே. பரனெங்குமாறப் பரந்துற்று நிற்கும் திறனெங்குமாகி செறிவெங்கும் எய்தும் உரனெங்குமாய் உலகுண்டு உமிழ்க்கும் வரணிங்கண் கண்டு யான் வாழ்ந்துற்றவாறே. அளந்த துரியத்து அறிவினை வாங்கி உளங்கொள் பரம் சகம் உண்டஃது ஒழித்து கிளர்ந்த பரம் சிவம் சேரக் கிடைத்தால் விளங்கிய வெட்ட வெளியனும் ஆமே. இரும்புண்ட நீரென என்னை உள்வாங்கி பரம்பரமான பரமது விட்டே உரம்பெற முப்பாழ் ஒளியை விழுங்கி இருந்தனன் நந்தி இதயத்துளானே. கரிவுண் விளவின் கனிபோல் உயிரும் உரிய பரமமுன் ஓதும் சிவமும் அரிய துரியத்து அகிலமும் எல்லாம் திரிய விழுங்கும் சிவபெருமானே. அந்தமும் ஆதியும் ஆகும் பராபரன் தந்தம் பரம்பரன் தன்னில் பரமுடன் நந்தமை உண்டுமை ஞானஞேய அந்தத்தே நந்தி இருந்தனன் நாமறியோமே. வாய்மை. அற்றது உரைக்கில் அருள் உபதேசங்கள் குற்றம் அறுத்த பொன்போலும் கனலிடை அற்றற வைத்து இறை மாற்றற ஆற்றிடில் செற்றம் அறுத்த செழுஞ்சுடராகுமே. எல்லாம் அறியும் அறிவுதனை விட்டு எல்லாம் அறிந்தும் இலாபம் அங்கில்லை. எல்லாம் அறிந்த அறிவினை நானென்னில் எல்லாம் அறிந்த இறையெனலாமே.
தானே உலகில் தலைவன் எனத்தகும் தானே உலகுக்கோர் தத்துவமாய் நிற்கும் வானே பொழிமழை மாமரை கூர்ந்திடும் ஊனே உருகிய உள்ளம் ஒன்றாகுமே. அருள் பெற்ற காரணம் என் கொல்லமரில் இருளற்ற சிந்தை இறைவனை நாடி மருளுற்ற சிந்தையை மாற்றி அருமை பொருளுற்ற சேவடி போற்றுவர்தாமே. மெய்கலந்தாரோடு மெய்கலந்தான் தன்னை பொய்கலந்தார் முன் புகுதா ஒருவனை உய்கலந்து ஊழி தலைவனுமாய் நிற்கும் மெய்கலந்தின்பம் விளைத்திடும் மெய்யர்க்கே. மெய்கலந்தாரோடு மெய்கலந்தான் மிக பொய்கலந்தார் உள் புகுதா புனிதனை கைகலந்தாவி எழும்பொழுது அண்ணலை கைகலந்தார்க்கே கருத்துரல்லாமே. எய்திய காலத்து இருபொழுதும் சிவன் மெய்செயின் மேலை விதியதுவாய் நிற்கும் பொய்யும் புலனும் புகழென்றும் நீக்கிடில் ஐயனும் அவ்வழி ஆகி நின்றானே. எய்துவது எய்தாது ஒழிவது அருள் உய்ய அருள் செய்தான் உத்தமன் நந்தி பொய்செய் புலன்னெறி ஒன்பதும் தாழ்கொளின் மெய்யன் புரவியை மேற்கொள்ளலாமே. கைகலந்தானை கருத்தினுள் நந்தியை மெய்கலந்தான் தன்னை வேத முதல்வனை பொய்கலந்தார் முன் புகுதா புனிதனை பொய் ஒழிந்தார்க்கே புகலிடமாமே. மெய்த்தாளகம்படி மேவிய நந்தியை கைத்தாள் கொண்டாரும் திறந்தறிவாரில்லை பொய்த்தாள் இடும்பயை பொய்யரணி விட்டங்கு அத்தாள் திறக்கில் அரும்பேரதாமே. உய்யும் வகையால் உணர்வினால் ஏத்துமின் மெய்யன் அறநெறி மேலுண்டு திண்ணென பொய்யொன்றும் இன்றி புறம்பொலிவார் நடு ஐயனும் அங்கே அமர்ந்து நின்றானே. வம்பு பழுத்த மலர்ப்பழம் ஒன்றுண்டு தம்பால் பறவை புகுந்துணத்தான் ஒட்டாது அம்பு கொண்டெய்திட்டு அகலத்துரத்திடில் செம்பொச்சிவகதி சென்றெய்தலாகுமே. மயக்கிய ஐம்புல பாசம் அறுத்து துயக்கருத்தானை தொடர்மின் தொடர்ந்தால் தியக்கம் செய்யாதே சிவனெம்பெருமான் உயப்போயன மனம் ஒன்றுவித்தானே.
மனமது தானே நினைய வல்லார்க்கு இனம் எனக் கூறும் இருங்காயம் ஏவல் தனிவினில் நாதன் பால் தக்கன செய்யில் புனிதன் செயலாகும் போத புவிக்கே. ஞானி செயல். முன்னை வினைவரின் முன் உண்டு நீங்குவர் பின்னை வினைக்கணார் பேர்ந்தரப் பார்ப்பர்கள் தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் நன்மையில் ஐம்புலன் நாடலினாலே. தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பர்கள் பின்னை வினையை பிடித்து பிசைவர்கள் சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. மனவாக்கு காயத்தால் வல்வினை மூளும் மனவாக்கு நேர் நிற்கில் வல்வினை மன்னா. மனவாக்கு கெட்டவர் வாதனை தன்னால் தனை மாற்றி ஆற்ற தகும் ஞானிதானே. அவா அறுத்தல். வாசியும் மூசியும் பேசி வகையினால் பேசியிருந்து பிதற்றிப் பயனில்லை. ஆசையும் அன்பும் அருமின் அறுத்தபின் ஈசன் இருந்த இடமெளிதாகுமே. மாடத்துளானலன் மண்டபத்தானலன் கூடத்துளானலன் கோயில் உள்ளானலன் வேடத்துளானலன் வேட்கை விட்டார் நெஞ்சில் மூடத்துளே நின்று முத்தி தந்தானே. ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள் ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விடவிட ஆனந்தமாமே. அடுவன பூதங்கள் ஐந்தும் உடனே படுவழி செய்கின்ற பற்றற வீசி விடுவது வேட்கையை மெய்நின்ற ஞானம் தொடுவது தம்மை தொடர்தலுமாமே. உவாக்கடல் ஒக்கின்ற ஊழியும் போனது உவாக்கடல் உட்பட்டு துஞ்சினர் வானோர் அவாக்கடல் உட்பட்டு அழுந்தினர் மண்ணோர் தவாக்கடல் ஈசன் தரித்து நின்றானே. நின்ற வினையும் பிணியும் நெடுஞ்செயல் துன்றுந் தொழிலற்றுச் சுத்தமதாகலும் பின்றை ஐங்கருமமும் பேர்த்தருள் நேர்பெற்று துன்றி அழுந்தலும் ஞானிகள் தூய்மையே. உண்மை உணர்ந்துற ஒன் சித்தி முத்தியாம் பெண்மயல் கெட்டர பேரட்ட சித்தியாம் திண்மையின் ஞானி சிவகாயம் கைவிட்டால் அண்மை அருள்தான் அடைந்தன்பில் ஆறுமே.
அவன் இவன் ஈசனென்றன்புற நாடி சிவன் இவன் ஈசனென்றுண்மையை ஓரார் பவன் இவன் பல்வகையாம் இப்பிறவி புவன் இவன் போவது பொய் கண்டபோதே. கொதிக்கின்றவாறும் குளிர்கின்றவாறும் பதிக்கின்றவாறிந்த பாரகம் முற்றும் விதிக்கின்ற ஐவரை வேண்டாது உலகம் நொதிக்கின்ற காயத்துள் நூல் ஒன்றலாமே. பத்தி உடைமை. முத்திசை ஞானமும் கேள்வியுமாய் நிற்கும் அத்தனை மாயா அமரர் பிராந்தனை சுத்தனை தூய்நெறியாய் நின்ற சோதியை பத்தன் பரசும் பசுபதிதானென்றே. அடியார் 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 அடிமைக்கு அடியனாய் நல்கிட்டு அடிமையும் பூண்டேன் அடியார் அருளால் அவனடி கூட்ட அடியான் இவனென்று அடிமை கொண்டானே. நீரிற்குளிரும் நெருப்பினிற் சுட்டிடும் ஆர்யிக்கடன் நந்தி ஆமாரறிபவர் பாரில் பயனாரைப் பார்க்கிலும் நேரியன் ஊரில் உமாபதி ஆகி நின்றானே. உலகேழும் அறியா ஒருவனென்றத்தன் இருந்திடம் ஆரறிவார் செல்ல பத்தர்தம் பத்தியின் பார்ப்படின் அல்லது முத்தினை யார் சொல்ல முந்துகின்றாரே. ஆண் கன்று தேடி அழைக்கும் அதுபோல நான் கன்றாய் நாடி அழைத்தேன் என்னாதனை வான் கன்று கப்பாலாய் நின்ற மறைபொருள் உன் கன்றான் நாடி வந்துள் புகுந்தானே. பெத்தத்தும் தன் பணி இல்லை பிறத்தலால் முத்தத்தும் தன் பணி இல்லை முறைமையால் அத்தற்கிரண்டும் அருளால் அளித்தலால் பத்திபட்டோர்க்கு பணி ஒன்றுமில்லையே. பறவையில் கற்பமும் பாம்பு மெய்யாக குரவம் சிலம்ப குளிர்வரை ஏறி நரவார் மலர் கொண்டு நந்தியை அல்லால் இறைவன் என்றென் மனம் ஏத்தகிலாவே. உறுதுணை நந்தியை உம்பர்பிரானை பெருதுணை செய்து பிறப்பறுத்துய்மின் செறிதுணை செய்து சிவனடி சிந்தே துருதுணையாயங்கியாகி நின்றானே. வானவர் தம்மை வழி செய்திருக்கின்ற தானவர் முப்புறம் செற்ற தலைவனை கானவன் என்றும் கருவரையான் என்றும் ஊனதனுள் நினைந்தொன்றுபட்டாரே. நிலை பெரு கேடென்று முன்னே படைத்த தலைவனை நாடி தயங்கும் என் உள்ளம்
மலையுளும் வானகத்துள்ளும் புறத்தும் உலையுளும் உள்ளத்தும் மூழ்கி நின்றானே. முத்தி உடைமை. முத்தியில் அத்தன் முழுத்த அருள் பெற்று தத்துவ சுத்தி தலைப்பட்டு தன்பணி மெய்த்தவம் செய்கை வினைவிட்ட மெய்யுண்மை பத்தியில் உற்றோர் பரானந்த போதரே. வளங்கனி தேடிய வண்தாள் பறவை உளங்கனி தேடி உழிதரும் போது களங்கனி அங்கியில் கைவிளக்கேற்றி நலங்கொண்ட நால்வரும் நாடுகின்றாரே. சோதனை. பெம்மான் பெருநந்தி பேச்சற்ற பேரின்ப தம்மான் அடிதந்து அருட்கடல்லாடினோம் எம்மாயமும் விடுத்தெம்மை கரந்திட்டு சும்மாயிருந்திடம் சோதனையாகுமே. அறிவுடையானரு மாமரை உள்ளே செறிவுடையான் மிகு தேவர்க்கும் தேவன் பொறியுடையான் புலன் ஐந்தும் கடந்த குறிவுடையானொடும் கூடுவன் நானே. குறியா குறியினில் கூடாத கூட்டத்து அறியா அறிவில் அவிழ்ந்தேக சித்தமாய் நெறியாம் பரானந்தி நீடருள் ஒன்றும் செறியாச் செறிவே சிவம் எனலாமே. காலினில் ஊறும் கரும்பினில் கட்டியும் பாலினுள் நெய்யும் பழத்துள் இரதமும் பூவினுள் நாற்றமும் போலுளன் எம் இறை காவலன் எங்கும் கலந்து நின்றானே. விருப்பொடு கூடி விகிர்தனை நாடி பொறுப்பகம் சேர்தரு பொற்கொடி போல இருப்பர் மனத்திடை எங்கள் பிரானார் நெருப்புருவாகி நிகழ்ந்து நின்றாரே. நந்தி பெருமான் நடுவுள் வியோமத்து வந்தென்னகம்படி கோயில் கொண்டான் கொள்ள எந்தை வந்தான் என்று எழுந்தேன் எழுதலும் சிந்தையின் உள்ளே சிவனிருந்தானே. நன்மை வல்லோனை நடுவுரை நந்தியை புன்மை பொய்யாதே புனிதனை நாடுமின் பன்மையில் யாதென நும்மை பரிசு செய் தொன்மையின் உண்மை தொடர்ந்து நின்றானே. தொடர்ந்து நின்றான் என்னைச் சோதிக்கும் போது தொடர்ந்து நின்றான் நல்ல நாதனும் அங்கே படர்ந்து நின்றாதிப்பராபரன் எந்தை கடந்து நின்ற வழி காட்டுகின்றானே. அவ்வழி காட்டும் அமரர்க்கு அரும்பொருள் இவ்வழி தந்தைதாய் கேளிரே ஒக்கும்
செவ்வழி சேர்சிவலோகத்திருத்திடும் இவ்வழி நந்தி இயல்பதுதானே. எறிவது ஞானத்து உறைவாள் உருவி அறிவதனோடே அவ்வாண்டகையானை செறிவது தேவர்க்கும் தேவர் பிரானை பறிவது பல்கணம் பற்றுவிட்டாரே. ஆதிப்பிரான் தந்த வாழ் அங்கை கொண்டபின் வேதித்து என்னை விளக்கவல்லார் இல்லை சோதிப்பன் அங்கே சுவடும் படாவண்ணம் ஆதிக்கண் தெய்வம் அவன் இவனாமே. அந்த கருவை அறுவை வினை செய்தல் பந்தப்பணி அச்சம் பல்பிறப்பும் வாட்டி சிந்தை திருத்தலும் சேர்ந்தாரச் சோதனை சந்திக்க தற்பரமாகும் சதுரர்க்கே. உரையற்ற ஒன்றை உரைத்தான் எனக்கு கரையற்றெழுந்த கலைவேட்பறுத்து திரையற்ற என்னுடல் நீங்காதிருத்தி புரையற்ற என்னுட்புகும் தற்பரனே. எட்டாம் தந்திரம் நிறைவுற்றது.